ஹாய் ஹலோ வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நான் வந்து பாவக்காய் தீயல் பண்ண போகிறேன். அது என்னன்னாக்கா பாவக்காய் கிரேவி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பு கிரேவி இது. இதில் வந்து நம்ம டொமேட்டோ யூஸ் பண்ணுறதுல புளி தான் யூஸ் பண்ணுறோம். புளி அப்புறமா கோகோனட் வந்து நல்லா திருவிட்டு நல்லா அது கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா பேஸ்ட் பண்ணிவிட்டு அது பண்ண போகிறோம் இந்த கிரேவி. வாங்க பார்க்கலாம் இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்ட்டுன்னு. பாருங்கள், 2 பாவக்காய் இருக்குது, மீடியம் சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இருக்குது. பாருங்கள், 2 பாவக்காய். இதுக்கு தேவையான பொருளுக்கு சொல்லிடுறேன். ஒரு வந்து ஆனியன் இருக்குது, மீடியம் சைஸு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரு, ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து ரெகுலர் சில்லி பவுடர் இருக்குது, 1 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடரு, 1/2 டீஸ்பூன் டர்மரிக் பவுடரு, ஒரு 3 க்ரீன் சில்லி இருக்குது, கொஞ்சம் கறி லீஃப் இருக்குது, 1 கப் அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கிறோம், கொஞ்சம் புளி தண்ணி, ஒரு லைம் சைஸ் அளவு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறோம், அவ்வளோ புளி போட்டு கரைச்சி வச்சுருக்கிறோம். தேவையான அளவு சால்ட் இருக்குது, ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு இருக்குது, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு வெந்தய பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பவுடர் இல்லை, ஃபைனாக லைட்டாக. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சுகர் இருக்குது. நம்ம இப்போ கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கோகோனட் ஆயில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கோசரம் தான் சும்மா லைட்டாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் சூடான நம்ம தேங்காய் வறுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெதுவெதுன்னு ஆனணும். நம்ம திருவி வச்சுருக்கிற 1 கப்பு, பாருங்கள் சின்ன கப்பு தான், அந்த கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறமா பேஸ்ட்டு பண்ணணும். இதில் ஒரு க்ரீன் சில்லி சேர்த்துக்கலாம், ஒரு க்ரீன் சில்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும் இந்த கோகோனட்டு. இது ரொம்ப நல்லாயிருக்கும் பாவக்காய் கிரேவி. பாருங்கள், இந்த கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு கோகோனட்டு. இப்போ நம்ம ஸ்லோ பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற மசாலா பொடிங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், சில்லி பவுடர் இருக்குது, ரெட் சில்லி பவுடரு, காஷ்மீரி 2 இருக்குது, இது 2 சேர்த்துக்கலாம். அப்புறமா டர்மரிக் பவுடர், கொரியாண்டர் பவுடர், இது ஒரு 2 சேர்த்துக்கலாம். அப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவு வெந்தய பவுடர் இருக்குது இல்லைங்களா, இதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா இதுக்குறோம் வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் எல்லாம் மசாலா வாசனை நல்லா போட்டோம் ஃபுல்லாக. நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படி வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். இந்த தேங்காவும் பாருங்கள், தேங்காய் இருக்கிறது, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், அப்புறமா இது என்னது வெந்தய பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது எடுத்துக்கலாம், மாற்றிக்கின்னு இது நம்ம பேஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சேம் அதே கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாயிட்டோம். பாருங்கள், எண்ணெய் சூடானோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வெடிக்கிட்டோம். ஒரு 2 பீஸ் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேமு ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகாய் தேங்காயில் சேர்த்தோம், இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது இது கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியனு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனியனு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் டைரெக்டாகவே கட் பண்ணி சேர்த்துக்கினேன். உங்களுக்கு ஜாஸ்தி கசப்பு இருந்துச்சுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்க, கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வினிகர் தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துட்டு அதில் இது ஊற வச்சுட்டா கசப்பு தண்ணி போயிடும் பாவக்காயில். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டெயின் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பாவக்காய் நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். நம்ம கொஞ்சம் கசப்பெல்லாம் சாப்பிட்றதில்ல, அதுக்கு நம்ம டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா இது கூட எண்ணெயில் நல்லா வதங்கிட்டோம், இந்த ஆனியன் கூட எல்லாமே. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த பாவக்காவை நல்லா வதக்கி விட்டேன் ஃபுல்லாக. பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தக்காளி சேர்க்குறதில்ல, அதுக்கோசரம் நம்ம புளியில் தான் செய்கிறோம். அதுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, இந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி இது.
நல்லா இது இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும் இந்த புளி தண்ணி கூட. இது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இது பாவக்காய் கறி கிரேவி. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் இதில் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கலாம். சில்லுன்னு ஆயிடுச்சு, அது பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த பாவக்காய் ஒரு 5 நிமிஷம் நல்லா இதில் விட்டுட்டோம் இந்த புளி தண்ணியில். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது இது சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கோகோனட் இதெல்லாம் மசாலாலாம் இது ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இந்த மசாலா பாவக்காய் கூட. இந்த மசாலாவில் கொஞ்சம் பிடிக்கிட்டு நம்ம சால்ட் இன்ன வரைக்கும் நம்ம சேர்க்கல இதில். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி ஆகிடும். இதிலே நம்ம தண்ணி, அந்த ஜார் கழுவுன தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நார்மலாகவே பாவக்காய் குழம்பு செஞ்சாக்கா கொஞ்சம் கஸ்கோ சாப்பிடக்கூட மாட்டோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி சேர்க்குறது வெறும் ஆனியன் சிம்பிளாக இருக்கிற 2-3 இன்க்ரீடியன்ட் தான் சேர்த்துக்கிறோம். இது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் ஒயிட் ரைஸ் கூட. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது தண்ணியில் குக் ஆகட்டும். நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம், பச்சை தண்ணி வேண்டாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா இது கூட கொதி வரட்டும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஜாஸ்தி பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி உள்ள நல்லா சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரணும், அதுக்கோசரம் தான் வேகணும். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் இது வரைக்கும் சேர்த்துருந்தே இல்லை, இப்போ தான் சேர்க்குறோம் சால்ட்டு. அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் ஒரு டேஸ்ட் வரும், நல்லா ஃப்ளேவரு, காரம் ஸ்வீட் எல்லாமே சேர்த்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஜாஸ்தி செய்யணுன்ட்டு இல்லை, இது ஒரே ஒரு பாவக்காய் இருந்தால் கூட சேர்ந்துக்கலாம். இது நான் மீடியம் சைஸில் 2 பாவக்காய் சின்ன தான் இருந்துச்சு. பெருசு 1 இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த கோகோனட்டெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, சேர்த்து நல்லா அரைச்சிருந்து ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டு கூட இது கொழும்பு கூட இருக்குது. பாவக்காய் கிரேவி ரொம்ப நல்லா இருக்குது. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், ஜாஸ்தி மசாலாவில் சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். தண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு ஜாஸ்தி தண்ணி வேண்டாம், ஜாஸ்தி சேர்க்குறது வேணாம். இந்த திக்னஸ் போதும் நம்மளுக்கு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா விட்டுட்டோம். நல்லா பாருங்கள், நல்லா கொதி வந்துருக்குது. நல்லா பாவக்காய் கூட நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வெந்துடுச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இல்லைங்களா, அதுக்கோசரமே. இப்போ உங்களுக்கு நான் டிஷ் அவுட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ கேரளா ஸ்டைல் பாவக்காய் தீயல் ரெடி. இது செஞ்சு பாருங்க, அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.